நமது அற்புத கலைஞர் திரு ராமையா அவர்கள் தற்பொழுது ஐம்பெரும் பூதங்களை பற்றின தனது ஓவியங்களை நம்முடன் பகிர்ந்துள்ளார். அவற்றுக்கான அழகான விளக்க உரையும் அவரே அளித்துள்ளார். அவரது கைவண்ணத்தில் மிளிரும் நிலம் மற்றும் நீர் பற்றிய ஓவியங்களை இந்த வீடியோவில் நாம் கண்டு களிக்கலாம். உங்களது மேலான கருத்துக்களையும் அனுப்பி அவரை மேலும் உற்சாகப்படுத்தும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அவருக்கு நமது மனமார்ந்த நன்றி. வணக்கம். என்னுடைய நவரசம் மற்றும் கோவில் சிற்பங்கள் போன்ற காணொளிகளை நீங்கள் கண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு தெரிவித்ததற்கு மிகவும் நன்றி. மென்மேலும் இது போன்ற விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பது பேராவலுடன் இருக்கின்றேன். அதனுடைய அடுத்த முயற்சி இது. 5 நாட்களுக்கு முன்பு ஒரு அருமையான யோசனை வந்தது. இந்த அண்ட சராசரத்தை அடக்கி ஆளும் பஞ்சபூதங்கள் என்று வர்ணிக்கப்படும் 5 மகா சக்திகள், நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் மற்றும் காற்று, இந்த 5ம் பிரதானமாக தோன்றும் எனது படைப்புகளை சில உங்கள் பார்வைக்கு வைத்தால் என்ன என்று. முதல் சக்தி இன்று காண்பது நிலம் அல்லது பூமி. பூமாதேவி என்று உலகமே போற்றி வணங்கும் தெய்வம். பொறுமை, கருணை, இரக்கம், தாய்மை, தூய்மை இப்பண்புகள் எல்லாம் ஒன்றே இணைந்து நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் பூமி தாய். எத்தனை எத்தனை ஜீவராசிகளின் பாதம் படிந்திருக்கும் இன்று வரை. அதில் எத்தனை எத்தனை உயர்ந்த ஞானிகள், யோகிகள், இறை தூதர்கள் பாதம் பதிந்திருக்கும். எத்தனை விதத்தில் நிலத்தை குத்தி கிளறி ரணமாக்கினாலும் மேலும் நீரையும் தாதுக்களையும் தங்கத்தையும் வைரத்தையும் தந்து உதவும் தெய்வம். நிலம் சார்ந்த என் ஓவியங்கள் இதோ. குறை இருந்தாலும் நிறை இருந்தாலும் பதிவிடுங்கள். நன்றி. Good morning to all. From today, for another 5 days, I wish to portray pictures related to the great cosmic entities, the essential parts of the universe, the Panchabhutas, land, air, fire, sky and water. I'm starting with land, fondly called as the Bhuma Devi, who, like a mother, accepts and bears all our ill treatment and showers all goodness and bounties to us, on whom all living beings lay their footprints. I am sharing a few pictures with some connections to land. Please comment after seeing the images. Please zoom and see the pictures. No, you'll be able to understand the point very clearly. Thank you so much. வணக்கம். நிலத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவு 5 பூதங்களில் 2வது மாபெரும் சக்தி நீர் அல்லது தண்ணீர். நீரின்றி அமையாது உலகு என்பது முதுமொழி. நீரின்றி எந்த ஜீவராசியும் உயிர் வாழ்வது மிக கடினம். கடலில் உப்பு கலந்து நீரை மேகம் மேலே உறிஞ்சி மழையாக்கி நல்ல நீராக்கி மீண்டும் உலகத்திற்கே தரும் இறைவனின் கருணை. அந்த மழை நீரை சரியான முறையில் சேமித்து வைக்காவிட்டால் வெள்ளமாக பெருகி பேரழிவு ஏற்படும். நீரை நதியாக பெயரிட்டு கங்கை, யமுனை, காவிரி என வணங்கி போற்றுகிறோம். நீர் சார்ந்த என்னுடைய சில படங்கள் உங்கள் பார்வைக்கு. Good morning. In today's post, I present pictures related to the second cosmic power, second in 5 forces, water, without which no life can exist. Water, if not carefully stored and looked after, can lead to grave situations. Rainwater, if not taken care of, can lead to flood situation, destroying life and worldly possessions. In India, we give great respect to water sources, name the rivers with godly names, and worship them. A few pictures with water as a subject. I'm just waiting for your comments too. Thank you.